இன்னைக்கு நாங்க ஜோர்டன்ல சீட்டா சூப்பர் மார்க்கெட்டுக்கு தான் வந்திருக்கோம். கறிகள்லாம் வாங்கலான்ட்டு. சரி இப்ப வாங்க ஷாப்பிங் பண்ண போயிடலாம். எவ்வளோ சீஸ் பட்டர் தாங்க இங்க நிறைய இருக்கு. இது ரெண்டும் இல்லாம இங்க ஜோர்டன்ல யாரும் சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க. சமோசா. இது வந்து காலிஃப்ளவர் ஆமா. என்ன கலர் பாத்தீங்களா? பேக்கரி ஐட்டம்ஸ். வந்து நம்ம என்ன எடுக்கலாம்? ஆப்பிள் எடுத்துக்கேன். செரி டொமேட்டோ ரொம்ப கியூட்டா இருக்குல்ல. இது பூசணிக்காவா இல்ல பரங்கிக்காவா? எல்லா ஃப்ரூட்ஸுமே இங்கேயுமே இருக்கு. ஓகே இப்போ நான் வந்து கொஞ்சமாக கேரட், இது நாங்கள் ரெகுலராக வாங்குவோம் காலிஃப்ளவர். இங்கே கிடைக்கிற பச்சை மிளகாயில் வந்து சுத்தமாக காரமே இருக்காது. வாத்துக்கறி வந்து அதிகமாக சாப்பிட்றாங்க. வான்கோழி அப்புறம் மாட்டுக்கறி இதெல்லாம் வந்து அதிகமாக சாப்பிட்றாங்க.